சுடுகாடு போன்று காட்சியளிக்கும் எங்கள் வீட்டை பாருங்கள். இயற்கை அன்னை எங்களுக்கு கொடுத்த வரம் ஏராளம். அந்த வரங்களை எல்லாம் உங்களுக்காக அர்ப்பணிக்கிறோம். ஆனால் நீங்கள் வரம் கொடுத்தவர் தலையிலேயே கை வைக்கிறீங்க. இதுபோன்று மீண்டும் மீண்டும் நடந்தால் அதனால் ஏற்படும் பின் விளைவுகளை பற்றி உங்கள் இயற்கை நண்பன் என்ற முறையில் சொல்கிறேன் கேளுங்கள். மன வருத்தத்துடன் மரங்கள் கூறியது பின்வருமாறு: உங்களிடம் உள்ள நச்சுக் காற்றை வாங்கி கொண்டு நீங்கள் நோயின்றி வாழ சுத்தமான காற்றை கொடுக்கிறோம். வயதான எங்களை வெட்டினாலோ அல்லது அழித்தாலோ பரவாயில்லை. ஆனால் அடுத்த தலைமுறைக்கு உங்கள் குழந்தைகள் வாழ எங்கள் குழந்தைகள் உயிரோடு இருக்க வேண்டும். உங்கள் குழந்தைகள் நோயின்றி ஆரோக்கியமாகவும் வாழ எங்கள் குழந்தைகள் அவசியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் குழந்தைகளை அழிப்பதால் நீங்களே உங்கள் குழந்தைகளை உயிரோட மண்ணில் புதைப்பதற்கு சமம். எங்களால் உங்களைப் போன்று பேச முடியாது, ஆனால் உணர முடியும். இந்த பூமியில் பிறந்த எல்லோருக்கும் ஒரு ஆயுள் காலம் உண்டு. எல்லோருக்கும் ஏதோ ஒரு நாள் இறப்பு என்பது வரும். அது இயற்கையாக இருக்க வேண்டுமே தவிர செயற்கையாக இருக்கக்கூடாது. இதுபோன்று நீங்கள் காடுகளை அழிப்பதால் எங்களை நம்பி வாழ வந்த பல உயிரின குடும்பங்கள் அழிந்துவிட்டன. அந்த காலத்தில் வாழ்ந்த சித்தர்கள் எங்களை அவர் பிள்ளைகளைப் போன்று அன்பாக பார்த்து கொண்டனர். எங்களை அவர்கள் உயிர் போன்று நினைத்தனர். இந்த கலி உலகத்தில் வாழும் மக்கள் உலக உயிர்கள் அனைத்தும் ஒன்றே என்ற மெய்ப்பொருளை உணரவில்லை. நீங்கள் இன்று வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு பின் பல தலைமுறை வாழ வேண்டும் என்பதை நீங்கள் நினைப்பதில்லை. நீங்கள் இதுபோன்று காடுகளை அழிப்பதால் அடுத்த தலைமுறை குடிக்க தண்ணீரும் சுத்தமான காற்றும் இல்லாமல் கஷ்டப்படுவார்கள். இந்த இயற்கை தாயின் குழந்தைகள் என்று சொல்லப்படும் மரங்களாகிய எங்களை அழிப்பதால் கூடிய விரைவில் இந்த பூமி அழிவு பாதைக்கு செல்லும். மனிதர்களாகிய நீங்களும் இயற்கை குழந்தைகளாகிய நாங்களும் இணைந்து அடுத்த தலைமுறைக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்வோம். குடிக்க நல்ல சுத்தமான தண்ணீரும் சுவாசிக்க சுத்தமான காற்று இவற்றை நாம் அவர்களுக்கு பரிசாக கொடுப்போம். இவற்றை நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமென்றால் மரங்களை வளர்க்க வேண்டும். இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.